भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकन्दो दीनबन्धो जगत्पते कुप्पेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावने ईश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா Hare Hare, ஹரே Hare ராம ஹரே Rama, ராம Rama ராம Rama, Hare ஹரே ஹரே Hare. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Krishna Krishna கிருஷ்ணா Krishna, Hare ஹரே ஹரே Hare, Hare ஹரே Rama, ராம Hare ராம Rama, Rama Rama, Hare ராம Hare. ஹரே ஹரே। ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா जय Sri Chaitanya, Jai Nityananda, ஜெய கௌர பக்த விருந்தா। ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா Sri Chaitanya, Jai Nityananda, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா। चिंतामणि चरण ओके चिंतामणि चरण भूषण मागनानां श्रृंगार पुष्प तरवा तरवाशुराणां वृंदावने व्रजदनां ननु कामधेनु वृंदानि चेत सुखा सिंधुराहो विभूति। हरे कृष्णा। चिन्तामणि कारणभूषणमङ्गनानां Ranga Pushpa श्रीरङ्गपुष्पतरवस्तर्वसुरनां वृन्दावने व्रजातनुष्ठानानो काना सुखसिन्दूरगो विभूतिः। மொழிபெயர்ப்பு. பிரஜபூமியின் கன்னிகைகளின் கணுக்கால்கள் சிந்தாமணி கல்லால் ஆனவை. மரங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் மரங்கள். மேலும் அவை பூக்களை உற்பத்தி செய்கின்றன. அவற்றால் கோபியர்கள் தங்களை அலங்கரிக்கிறார்கள். ஆசைகளை நிறைவேற்றும் பசுக்களும் காமதேனுஸ் உள்ளன. அவை வரம்பற்ற அளவு பால் தருகின்றன. இந்த பசுக்கள் பிருந்தாவனத்தின் செல்வத்தை உருவாக்குகின்றன. இவ்வாறு பிருந்தாவனத்தின் செல்வம் ஆனந்தமாக வெளிப்படுத்தப்படுகிறது. பொருளுரை. பில்வமங்கல தாகூர் எழுதிய இந்த பாடல் பக்தி ரசாமிரத சிந்துவில் 2.1.173 மேற்கோள் காட்டப்பட்டு உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி மியூட்டே இருக்கு. இது எங்க பார்த்தோம் நம்ம? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எங்க பார்த்தோம்? இது இந்த ஸ்டைல் பிரம்மசமேதை பிரம்மசமீதையில ஸ்லோகா எங்க? சிந்தாமணி ஃபுல்லா கம்ப்ளீட் தெரிஞ்சவங்க ஃபுல்லா புடிங்க. 2 ஸ்லோகா வரும். சிந்தாமணி சிந்தாமணி பிரகத கல்ப விருட்சா லட்சா விரதேசு சுரபிரபிபாலயந்தம் லக்ஷ்மி சகஸ்ர சதசம் பிரமசேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. வெரி நைஸ், வெரி நைஸ். இதுவும் சரி. லாஸ்ட் ஸ்லோகமும் அதுதான் வரும். ஸ்ரீயா காந்தா காந்த பரம புருஷ கல்ப भूमि चिंता मणिगणी मयि सोयम अमृतम कदा गानम नाट्यम थमनम अपि वंशी प्रिय सखी चिदानंदम ज्योतिर्तत् आस्वादम अपि शयत्र क्षीराभि शुवति शुरभिभ्यस्त सुखमान निमेषाद्याक्षो वा व्रजति त्रापि समय भजे स्वीते दीपम तमहम इति गोलोकमिदियम विदन्तस्ते सिंतु विरलचारा कतिपये. இதுவும் அதே மீனிங் தான். ஸோ அது எல்லாமே தான் மறுபடியும் என்ன சொல்றாரு. இந்த வருஷம் வந்து பில்வமங்கல டாக்கூர் வந்து
எங்க பக்தி ரசாமிர்த சிந்து, பக்தி ரசாமிர்த சிந்துவனா எங்க இருக்கு அந்த புக்கு? நம்ம படிக்கிறோமே, அது என்னவா படிக்கிறோம்? பக்தி ரசாமிர்த சிந்து அப்படின்னா என்ன, எந்த புக்கு நம்ம படிக்கிறோமா? படிச்சதே இல்லையா? அதுல இருந்து ஏதாவது படிச்சிருக்கோமா? படிச்சிருக்கோம் மாதாஜி. அது என்ன புக்கு? பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்கறதுன்னு லிஸ்ட் அவுட் புக்கோட பேரு பகவானுக்கு எப்படி பக்தி புக்கோட பேரு ஐ வாண்ட் தி நேம் ஆஃப் தி புக். நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஹரிபோல், அதுதான் நான் கேட்டேன். சோ படிச்சிருக்கோம் நெக்டர் ஆஃப் டிவோஷன். யார் சொன்னீங்க நெக்டர் ஆஃப் டிவோஷன்? ஜெயந்திவா? ஜெயந்தி மாதாஜி வாய்ஸ் டிஃபரெண்டா இருந்துச்சு. ஓகே கோ ஹெட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்லல. ஆமா நீங்க சொல்லல தெரியும். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஓகே சர்வதாஸ். ஹரே கிருஷ்ணா. Thank you so much bro. நெக்ஸ்ட் பட் யாரோ மாதாஜியும் சொன்னாங்க, அதான் யாருன்னு பார்த்தேன். நெக்ஸ்ட் ஒன் லலிகனன் மாதாஜி. லலிகன் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. शूनि प्रेम वेशा नृत्या करे श्रीनिवासा काक्या ताली बाजाया करे आटा आटा हासा. तूनी प्रेम प्रेमवासे नृत्य करे करे श्रीनिवासा कसा ताली बाजा बजाया करे अतहसा. அதன் பின்னர் ஸ்ரீவாச தாகூர் பிரேமையின் பரவசத்தில் ஆடத் தொடங்கினார். அவர் தமது அக்குனில் உள்ளங்கையை தட்டி சப்தங்களை எழுப்பி மிகவும் பலமாக சிரித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இது வந்து அவர் எப்படி பண்றாரு அப்படின்னு, அவர் கிளாப் பண்ணிட்டு ரைட் நம்ம டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் செம்ம தாங்கவே முடியாத மாதிரி அவர் சிரிச்சுட்டு அவ்வளோ என்ஜாய் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன நடந்துட்டு இருக்கு இப்ப, என்ன எதுக்கோசரம் இந்த கூத்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த கலாட்டெல்லாம்? வந்து கோபியர்கள் வந்து ரொம்ப இதா இருப்பாங்க. லட்சுமி வந்து கோபியர்கள் அவங்களெல்லாம் சிறைப்பிடிப்பாங்க மாதாஜி. வெரி நைஸ். சோ சிறைப்பிடிக்கிறாங்க. அதுக்காக வந்து சொல்லி சைதன்ய மகாராஜா கிட்ட அவர்கிட்ட சொல்லி பாடி அதை வந்து ரசிப்பாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சைதன்ய மகாபிரபு மகாராஜால. சோ எதுக்கு சொல்றேன்னா, இவர் வந்து ஸ்ரீவத்சா பிரபு வந்து கிண்டலான ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. நாரதர் ஞாபகம் வச்சுக்கணும், ஸ்ரீவத்சா பிரபு. அதனால அவர் வந்து ஒரு கிண்டல், அந்த நாரதர் கலங்க மாதிரி, என்னதான் இருந்தாலும் லட்சுமிக்கு தான் அவ்வளவு அப்பலன்ஸ், கோபிகளுக்கு இல்ல. சரி, கோபிகளுக்கு அவ்வளவு அப்பலன்ஸ் நான் கவுண்டர்ல இவங்க சொல்றாங்க என்ன, அவங்க வந்து சிந்தாமணி ஸ்டோனே அவங்க காலில் போடுறாங்க இப்படி எல்லாம். அதனால வந்து இங்க என்ன சொல்றீங்கன்னா, இது வந்து முடியாத கதை என்னவாங்கல்ல, அந்த மாதிரி போய்கொண்டே இருக்கு இந்த கதை அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒன். ஹரே கிருஷ்ணா. சோ அது கிண்டலா தான் சொல்றாங்க, யாரு கிரேட்டு யார் சின்னவங்கன்றதுல. அவங்களுக்குள்ள நம்ம சொல்லுவோம்ல, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க அயோத்தியால இருக்கச்சே வந்து சிலர் வந்து கிருஷ்ணர் தான் கிரேட் நாங்க பேசிட்டு இருந்தோம். நாளா கிருஷ்ணர் கோயில்ல ராமர் மிஞ்சி இல்ல அப்படின்னு ஒரு டீம் பேசிட்டு இருந்தாங்க. ரைட், ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்றச்சே நான் இன்னொரு கவுண்டர் கொடுத்தேன். ரைட், தானிஷ் மேம் எல்லாருக்கும். அது எப்படி எல்லா ஹஸ்பண்ட்ஸும் ஒண்ணுன்னு சொல்லுவீங்க, அது சொல்லக்கூடாது இல்லன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், யாராவது கவுண்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லி. என்ன கவுண்டர் பண்ணிருக்கணும் எனக்கு? இல்ல நான் ஸ்பெசிபிக்கா ஒரு கவுண்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் அது வரல. அதனால அது வந்து குவெஸ்டின் மார்க்லயே ஆயிடுச்சு. வாட் வாஸ், நான் ஸ்பெசிபிக்கா அதுக்கு அந்த ரீசன் நான் ஹிட் பண்ணது, இன்னொரு கவுண்டர் ஆன்சர் வரணும் அப்படின்னு. அது என்ன கவுண்டர், அது என்ன சொல்வீங்க? இப்ப இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது. கிருஷ்ணர் இருந்ததானே அந்த எல்லா அவதாரமும் வருது. ஒன் க்ளோஸ் ஆன்சர் கரெக்ட். இது வந்து எல்லாமே வந்திருக்கு. ரைட் ரைட். சோ இது ஒண்ணு. நெக்ஸ்ட், கிருஷ்ணர் வந்து பிரேமை பாவத்துல அவர் அணுகலாம். பட் இது வந்து ரெண்டுமே கரெக்ட் ஆன்சர். பட் கரெக்ட் ஆன்சர் எப்படி இப்ப சி ஒரு என்ன சொல்லுவீங்க, டிபேட்டுக்கு என்ன சொல்லுவீங்க, வாக்குவாதம் நடக்குதுன்னா, இப்போ நானே ஒண்ணு நான் வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணிருக்கேன். நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, இல்ல ராமர் எப்படி இப்போ இங்க சொன்ன மாதிரி சண்டை, ரைட், இது எப்படி அது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ நான் என்ன சொன்னேன், அவரோட அவதாரங்கள் மாதாஜி, அவதாரங்கள்ல மாதிரி தானே வரும். எக்ஸாக்ட்லி. சோ இந்த ஆன்சர் தான் வரணும். என்ன சொல்லணும், இதெல்லாம் விஷ்ணு தத்துவக்கள். நான் வந்து இன்னொரு ஹஸ்பண்ட் மாதிரி இல்ல, என் ஹஸ்பண்டே நான் ஆபீஸ்ல போய் பாக்குற மாதிரி தானே அப்படின்னு சொல்லி. எக்ஸாக்ட்டா ரைட், தட் ஷுட் ஹவ் பீன் தி ஆன்சர். நான் வெயிட் பண்றேன் அவதாரங்கள். சோ தி ஆன்சர் ஒன்னு நீங்க சொன்ன மாதிரி அவதாரங்கள் அப்படின்னு ப்ரொஃபஷனலா பிலாசபிக்கலாவது சொல்லிருக்கணும். சரி, பிலாசபி வரலனாலும் அது எப்படி மாதாஜி நீங்க சொல்றது வந்து பிரம்மாக்கும் சிவாக்கும் இல்ல வேற யாரா இருந்தாலும் ஒத்துக்கலாம். பட் ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் எப்படி டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா ரெண்டுமே விஷ்ணு தத்துவக்கள்.
ரைட்? விஷ்ணு தத்துவங்கள்னா ரெண்டுமே ஒரே ஒரே லைன், ரைட்? அப்ப எப்படி நீங்க வந்து வேற ஹஸ்பண்ட் சொல்ல முடியும்? இது எப்படி சொல்லணும்னா, என்னோட ஹஸ்பண்ட நான் மார்க்கெட்ல போய் பார்த்தாலும் ஒண்ணுதான், என் ஹஸ்பண்ட்ல நான் வந்து சினிமா தியேட்டர்ல பார்த்தாலும் ஒண்ணுதான், என் ஹஸ்பண்ட்ல நான் ஆபீஸ்ல போய் பார்த்தாலும் ஒண்ணுதான், என் ஹஸ்பண்ட்ல வீட்டுல போட்டாலும் ஒண்ணுதான், ரைட்? இப்போ வீட்டுல வந்து நான் கேஷுவலா ஷார்ட்ஸ் போட்டிருப்பாரு, நான் டிஷர்ட் போட்டிருப்பேன், நான் கெஞ்சி கெஞ்சி ஆடுவேன். அதுவே ரோட்ல போறச்சு அதே ஹஸ்பண்ட் கிட்ட நான் அந்த பாவத்துல இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அவருடைய அவதாரங்கள் கடல் அலை போல இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம் மாதாஜி. சோ அந்த ஆன்சர் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எதுக்கு நான் சொல்றேன்னா, சில தடவை நான் வேணும்ட்டே நோண்டுறேன். அஃப்கோர்ஸ் ஆனஸ்டா சொல்லணும்னா பிட்வீன் ராமா அண்ட் கிருஷ்ணா எடுத்தீங்கன்னா நானும் கிருஷ்ணருக்கு தான் க்ளோஸ். தட்ஸ் டிஃபரெண்ட். தோ என்னோட பிரேயர்ஸ் சின்னப்பத்துல இருந்து ஸ்ரீராம ஜெயம்ல தான் ஸ்டார்ட் ஆகும், இன்னமும் கண்டினியூ ஆகுது. பட் ஹார்ட் கோஸ் ஃபார் சம்திங். ஆனா ஆன்சர் வந்து எதுக்குன்னா, எதுக்கு நான் இவ்வளவு சொல்றேன்னா, ஏதோ 10 கேள்வி கேட்கச்சு எல்லாம் 10 சொல்வீங்க, ரைட்? பட் திடீர்னு நான் வந்து எதுக்கு சதா பிரபு அண்ட் லல்லி கண்ணன் மாதாஜி டக்குன்னு கரெக்டா ஹிட் பண்ணுவாங்க ஆன்சர். டெக்னிக்கலி, பிலாசபிக்கலி இது உங்களுக்கு தெரியாதானா? உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க 2 பேர் தான் ரிலேட்டிவ்லி நியூ. உங்களெல்லாம் 5 வருஷத்துல உட்காந்துருக்கீங்க. என்ன கேட்கறது இல்ல, கேட்கறதுனா கொஸ்டின் கேட்கறது இல்ல. கொஸ்டின் கேட்டா நம்ம ஆன்சர் வரும். சம்டைம் நம்ம சொல்ற ஆர்வத்துல கொஸ்டினை விட்டுருவோம். அதே மாதிரி அவங்க கவுண்டர் ஆர்வத்துல கான்செப்டை விட்டாங்க. அதுக்குதான் சொல்ல வந்தேன். சம்டைம் அது இருக்கிறவங்க எல்லாம் சீனியர்ஸ் பேசிட்டு இருக்கோம், இது சொன்ன உடனே டக்குன்னு விட்ராயல். இதே சொன்னா டிவோட்டி சர்க்கிள்ல ஃபைட்டே இல்ல, நடக்கிறச்சே நம்ம விட்ரா பண்றச்சே நம்ம வந்து டிஃபரெண்ட் சர்க்கிள்ல டிஃபரெண்ட் கவுண்டர்ஸ் பார்ப்போம். ஆனா எந்த கவுண்டர்லயுமே நம்ம பிலாசபியோ மறக்க கூடாது, நம்ம கிருஷ்ணருக்கும் நம்மளுக்கு நடுவில் யாரையுமே விடக்கூடாது. நீங்க சேவா செஞ்சுட்டு போங்க, எனக்கு வேணவே வேணாம் சேவா. அதுக்கு அர்த்தம் என்ன? வேணுமே வேணாம்னா எனக்கு கிருஷ்ணர் வேணான்னு அர்த்தம். சரி, உங்களுக்கு வேணுமா எடுத்துக்கோங்க, எனக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னா பாசிட்டிவ். சோ அந்த பாவத்துல நம்ம ப்ரொசீட் பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. राधा सुधरासा प्रभु आवेश शूनीला से रासा वेश प्रभु नृत्य आरंभिला. राधा सुधरासा प्रभु आवेश सुनीला से रसवासे प्रभु नित्य आरंभिला. Translation. Thus, Sri Chaitanya Mahaprabhu heard these discussions, the pure transcendental mellow of Srimati Radha Radharani observed in transcendental ecstasy. The Lord began to dance. Hare Krishna Mataji. இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து இந்த டிஸ்கஷன் கேட்ட உடனே அவரால் தாங்கவே முடியல, ரைட்? அவங்களால தாங்க முடியாம என்ன ஆச்சு, அவர் வந்து எக்ஸ்டசில வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு, ரைட்? ஏன்னா அது வந்து அந்த சந்தோஷமான ஒரு பரவச நிலைமை வரும் இந்த மாதிரி. ஏன்னா சில தடவை வந்து பாத்தீங்கன்னா சில கான்வர்சேஷன் வந்து சிலருக்கு பிடிக்கும். ஓகே, அந்த கேள்வி வந்து கரெக்டா தப்பான்னு இல்லைனா, இப்ப வந்து நாமனிஷ்ட பிரபுவோட நாங்க போனோம் இல்லையா, அதாவது நாமனிஷ்ட பிரபு, சர்வ பிரபு, இன்னொரு பிரபு, இவர்ல இன்னொரு, நான் அம்மா 4 பேர் அவர் ஆட்டோலயே போனோம். அதனால ஒரு நல்ல இது ஃபுல் டே அவரோட, 3/4 நாள் அவரோட சுத்திட்டு இருந்தோம். ஆனா அவர் வந்து அப்ப வந்து எங்க அம்மா கேட்டாங்க, எனக்கு ஒரு சந்தேகம், பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க என்கிட்ட. இந்த பாவம், அதாவது நாங்க கிருஷ்ணர் கோயில், நாட் கிருஷ்ணர், ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அப்படியே ராமர் கோயில் போயிட்டு வெளில வரைச்சே வந்து இதெல்லாம் காசியெல்லாம் போனோம். எங்க அம்மா நாங்க என்னதான் இருந்தாலும் இல்ல, நான் வந்து அந்த கிருஷ்ணர் ராமர் கிட்ட இருக்கிற அந்த ஃபீலிங் வந்து ரைட் எனக்கு வந்து சிவ கோயில்ல எனக்கு வரல அப்படின்னு ஜெனரலா பேசிட்டு இருந்தாங்க. ஓகே, ஐயோ பிரபு கேட்டா எப்படி எடுக்க போறாரோ, நான் பாட்டுக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நாமனிஷ்ட பிரபு ஸ்வீச்சா செஞ்சுட்டு, தட் இஸ் கால்ட் பாபா, யூ ஹேவ் தட் நேச்சுரல் பாபா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, அவர் சொல்றச்சே அது வந்து அவர் வந்து எப்படின்னா தப்பாலாம் எடுக்கல, அவர் ஒரே சிரிப்பு, ஒரே சந்தோஷம், ரைட்? அந்த மாதிரி கிண்டலுக்கு இருக்கு எல்லாம் வந்து பண்றது காமன் தான். சரி, ஓகேன்னு சொல்லிட்டு பிரபு உள்ள போயிட்டாரு, ரைட்? இது வந்து நம்ம காசி விஸ்வநாத் கோயிலுக்குள்ள போனாரு. சோ காசி விஸ்வநாத் கோயிலுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் என்ட்ரி போட்டாங்க. இப்ப நானும் சர்வ பிரபு அந்த நாங்க 2 பேரும் வந்து போயிட்டு மொபைல் எல்லாம் விட்டுட்டு, செப்பல் எல்லாம் விட்டுட்டு, இந்த வேலை எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. வந்தோடனே நான் எல்லாம் முடிச்சிட்டேன், பிரபு சொல்ல நான் எல்லாம் முடிச்சிட்டேன், ஐ ஹவ் சீன் ஆல் த காட்ஸ், நீங்க போயிட்டு வந்துருங்க, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு நடுவில் உட்காந்துருந்தாரு. சார் நாங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வந்து சூப்பர் பா கிருஷ்ணா, என்ன ஸ்மார்ட் அப்படின்னு நாங்க 2 பேரும் பேசிட்டு இருந்தோம். ஓகே அப்படின்னு. அப்புறம் நாமனிஷ்ட பிரபு கேட்டாரு, கிருஷ்ணாவா, எங்கேயா பாத்தீங்க, எங்க பாத்தீங்க? பிரபு யூ சா எவ்ரிதிங், நோ, நீங்க தான் எல்லாம் பாத்துட்டீங்களே, நீங்க பாத்துருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் கிண்டல் ஆனேன். எங்கேயா கிருஷ்ணா அப்படின்னு அவருக்கு வந்து ஆர்வம் பயங்கரமா இருந்துச்சு. இங்க வந்து இவங்க இதுக்குள்ள போய், நாங்க பொய்யெல்லாம் சொல்லல, நிஜமாவே அங்க வந்து இருந்தார் அவரு, ரைட்? அதாவது பத்ரி நாராயணான்ற ஃபார்ம்ல இருந்தாரு. ஓகே, அது எப்படியோ பிரபு வந்து பாக்குறதுல வந்து நாங்க அதை தான் பார்த்து நாங்க அங்க இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்.
ஸோ அதனால என்னன்னா அவருக்கு இழுச்சிச்சு. அப்ப நாங்க வம்பு எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, நானும் சர்வபிரபும், நீங்க பாக்கலையா அப்படின்னு அவர் கேட்டாரு. நான் வந்தேன்னா தான் நீங்க எல்லாம் பாத்துட்டீங்களா அப்படின்னு. ஓகே ஓகே சிரிப்பு வந்துச்சு அவருக்கு. அதாவது எதுக்குன்னா அவர் அந்த அந்த மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றத நாங்க கிண்டல் அடிக்கிறதுக்கும், அதையும் அவர் பாசிட்டிவா எடுத்துட்டு, அது எப்படி நீங்க பத்ரி நாராயண போய் விட்டீங்க அப்படின்னு சொல்லவும், என்னை கூட்டிட்டு போன்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போனதுக்கும் செகண்ட் டைம் எல்லாம் வந்து என்னமா இருந்துச்சுன்னா, இது ஒரு ஆர்குமெண்ட் மாதிரி இருந்தாலும், ஒரு சண்டையா இருந்தாலும், பிரச்சாரம் மாதிரி இருந்தாலும், கிருஷ்ணர் பத்தி பஜல்பாவோ இல்ல அவரை பத்தி டிவோட்டிஸ்க்கு வம்பு இழுக்கிறதோ, அது சீனியர் டிவோட்டியா இருந்தாலும் வம்பு இழுத்தாலும் அவங்களுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் அப்படின்றதுக்கு சொன்னேன். அதனால இது வந்து எதுக்கோசரம்னா, இப்ப பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ரொம்ப எக்ஸால்டட், அவர் கண்ணுல மிஸ் ஆகாது. நாங்க வந்து ஏதோ ஒண்ணு பாத்துட்டோம்ன்றத நாங்க ஷோ ஆஃப் பண்ணிட்டு இருக்கோம் இங்க. என்னமோ பெரிய எப்படி சொல்லுங்க மேல இருந்து. ஆனா அது வந்து அது எதுவுமே பொருட்படுத்தாம அவருக்கு சிரிப்பு வந்துச்சு. ரைட். ஸோ நாங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி தான் இந்த கான்டெக்ட். ஏன்னா நீங்க எதுக்கோசரம் இந்த கான்டெக்ட் கொண்டு வந்தேன்னா, இந்த பர்டிகுலர் டிஸ்கஷன் அப்போ நம்மளுக்கு எப்படி தோன்றது, ஐயோ என்ன சைத்தன்யா வந்து இப்படி சிரிக்கிறாரு, இவங்க 2 பேரும் சண்டை போட்டு இருக்காங்க, லக்ஷ்மி கிரேட்டா, ராதாராணி கிரேட்டா, கோபிகள் கிரேட்டா, நாட் ஈவன் ஸ்பெசிபிக்லி இப்படி இருக்கச்சே சைத்தன்யா வந்து இப்படி சிரிக்கிறாரே அப்படின்னு பாவம் எதுக்குன்னா அவர் எல்லாமே ரிலீஸ் பண்றாரு. ரைட். இந்த மாதிரி நிறைய வரும் சைத்தன்யா சரிதாமிர்தத்துல. பகவத்கீதா சீரியஸ் ஸ்டடி, அதுல ஜோக்ஸ் கொண்டு வர மாட்டாங்க, கன்ஃபியூஷன் ஆயிடும். பாகவதம்லயும் பாத்தீங்கன்னா ஸ்டோரிஸ் வரும். ஆனா சைத்தன்யால என்னன்னா கிண்டலுக்கு இருக்கேன்னா, அதனாலதான் அது பிஹெச்டி. கிண்டலா சொன்னாலும் என்ன பாவம் அப்படின்னு. நித்யானந்த பிரபுவும் அத்வைத ஆச்சாரியா எப்ப பாரும் பெரும்பாலும் சண்டையில தான் இருப்பாங்க. அண்ணா புனான்னு சண்டை தான். ஆனா அந்த சண்டையிலயும் என்ன பாவம்னா, அவங்க வந்து ஒருத்தர் இகழ்பழுது போல் புகழ்வதுன்னு சின்னப்பா படிச்சிருப்பீங்கல்ல, அந்த கான்டெக்ட்ல தான் அப்ரோச் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹரிதாஸ் டாக்கூர் சொல்லுவாங்க, உங்ககிட்ட வந்தானா பைத்தியகார மாதிரி இருக்கு அப்படின்னா. என்ன எதுக்கு சொல்றேன், நான் ரோட்ல போறதுக்கு ரீசன் அவன் ராஜா மாதிரி சைத்தன்யா உட்காந்துட்டு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அதனாலதான் அப்படின்னு. அவர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு. யார்கிட்ட? நம்ம ஹரிதாஸ் டாக்கூர் வந்து போய் சுறுசுறுப்பா வந்து இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாரு, அத்வைத ஆச்சார்கிட்ட. பாரு இவனோட போனா கல்லெல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க எல்லாரும், இவன் பொம்பா இழுக்கிறான், நித்யானந்தாவோட போறதே என்ன வந்து பைத்தியக்காரன் ஆக்கிட்டான் அப்படின்னு. நீ பைத்தியக்காரனோட நீ பைத்தியக்காரன் தான் அப்படின்னாங்க. ஆமாமா கரெக்ட், நித்யானந்தா வந்து சரியான கிருஷ்ணர் பைத்தியக்காரன் அப்படின்னு. உங்களுக்கு புரியுதுங்களா அந்த பாவம் எப்படி வர்றாங்கன்னா, எவ்ரி திங் இஸ் கனெக்டட் டு கிருஷ்ணா. நீ பைத்தியக்காரன், நீ கிருஷ்ணா, நீ பைத்தியம். எப்படி சுத்தி வந்தாலும் அந்த பகவான பத்தியே அந்த பேச்சு வரும். கிண்டலனாலும் பகவானு, இதுனாலும் பகவானு, இதுனாலும். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய தடவை நம்ம சொல்லுவோம் பௌதிகவாதிகள் நம்ம சேரக்கூடாது. இப்போ நம்ம எல்லாருமே எல்லாரோடையும் மூவ் பண்ணியிருக்கோம் கரெக்டா. நீங்க ஸ்லோவா அப்சர்வ் பண்ணுங்களேன், நிறைய பேர் ஃபேமிலிலும் சரி, ரிலேட்டிவ்ஸ் நம்மள பிடிக்காம இருக்கலாம், கோவப்படலாம், நீங்க பக்தர் ஆயிடலாம்னு சொல்லலாம். ஆனாலும் நம்ம கிட்ட பேசுறச்சே, நம்ம கிருஷ்ணரை பத்தி அவங்களோட பேசுறதை விட அவங்கதான் நம்ம கிட்ட நிறைய பேசுவாங்க கரெக்டா. நீங்க நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, கிருஷ்ணர் வேண்டானாவது பேசுவாங்க, கிருஷ்ணர் பத்தி நீ டாபிக் எடுக்காதனாவது பேசுவாங்க, இல்ல நீ கிருஷ்ணரோட கனெக்ட் ஆயிருக்கனாவது பேசுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல கிருஷ்ணர் பேர் வந்து கம்சா மாதிரி, ஒண்ணு கம்சா மாதிரியாவது யசோதமை மாதிரி. ஆனா லிங்க் என்னமோ கிருஷ்ணர் வந்து நிறைய தடவை பாத்துருக்கேன். ரைட். இப்ப நான் வந்து கிருஷ்ணான் வீட்டுல சொல்ல மாட்டேன். இப்போ கிருஷ்ணர் அண்ணன் சரியா, கிருஷ்ணர் எல்லாம் இப்ப எழுதாது நான் எடுத்தே இருக்க மாட்டேன். ஓகே, அவரு எடுத்துருவாரு, நான் இங்க இருக்கேன். அந்த மாதிரி நிறைய ஜோக்ஸ் நடக்கும். ரைட். நேத்து கூட சாரி ஒரு டீடூர் பார்த்தாலும் நம்மள நினைச்சாலும் கிருஷ்ணர் தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது. எக்ஸாக்ட்லி ரைட். நான் தாங்கவே முடியாத பிக்கெஸ்ட் ஜோக் ஆஃப் த லைஃப் வந்து, சாரி ஒரு 2 minutes டீடூர் எடுக்கிறேன். என்ன நேத்து பேசிட்டு இருந்ததால எனக்கு ஃப்ரெஷ்ஷா ஞாபகம் வந்துச்சு. நம்ம எல்லாம் ஓகே, இது வந்து கம்பல்சரின்னு இல்லை, நம்ம வந்து நெய்வேத்தியம்ன்றது நம்ம மார்னிங்ல தான் பண்ணுவோம், பிரேக்ஃபாஸ்ட். இப்போ தானிஷி மேம்னா காலையில 7-8 மணிக்கு தான் உரிடா பண்ணுவாங்க. இப்போ எனக்கு வந்து சின்ன பத்துல இருந்து பிராக்டிஸ் இருக்கிறதால பால் காசி ஃபர்ஸ்ட் வச்சிருவேன். இப்போ நம்ம மார்னிங் முன்னாடியே. இப்போ வந்து கிளாஸ்ல ரொம்ப நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இட்ஸ் நாட் அன் ஒஃபிஷியல் நார்ம். ஆனா அது சில தடவை எவ்வளவு ரெஸ்ட்லெஸ் ஆகும்னா, யாத்திரை போறச்சே கூட அன்ஈஸி ஆயிடும். ஐயோ பால் காசி வைக்க முடியலன்னு. அப்போ வந்து நாமினிஸ்டர் பிரபு அவருக்கு தான் என்னோட மைண்ட் தெரியும். அப்பதான் அவர் சொன்னாரு, மைண்ட்ல பண்ணு ரைட், உன்னால பிசிக்கலா பண்ண முடியலன்னா ஒரு 2 minutes. இது எவ்வளோ இதுனா, நான் எங்க யாத்திரை போனாலும் 2-3 பேருக்கு இது தெரியும். விஜயகுமாரி மாதாஜி, மல்லிகா மாதாஜி, எங்க இருந்தாலும் எங்கேயாவது ஒரு மிஷின்ல பாலை காசி கொண்டு வந்து எனக்கு கொடுத்துருவாங்க ஃபர்ஸ்ட் குடிக்கிறதுக்கு முன்னாடி, எல்லாரையும் ஹோல்ட் பண்ணி. ரைட். அதே மாதிரி அனசூயா மாதாஜி பால் ஆர்டர் பண்ணி வச்சிருவாங்க, சேது மாதாஜி முன்னாடி நாளே எடுத்து வச்சிருவாங்க. ஏன்னா இப்போ டிவோட்டிஸோட பியூட்டி இது அவங்களுக்கு தெரியும். இப்போ என்னோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் கூட இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, எதுவா இருந்தாலும் பால் கொண்டு வந்து ஒரு தொடாதப்பா, அந்த பால் ராதிகா டச்சே பண்ணாதீங்க, பசியா வெளில போய் சாப்பிடுங்க, இல்லை சாப்பிடாம கூட நைட்டுக்கு பிடிங்க, அந்த புது பால் ஒண்டி டச் பண்ணக்கூடாதுன்னு எல்லாருமே. அது ஒரு ஃபேமிலி நார்ம் ஆயிடுச்சு. எங்கேயாவது போனா ஃபங்க்ஷனோ கல்யாணமோ எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து அதே மாதிரி இன்லாஸ் வீட்டுக்கு போறச்சும் இது வந்து நான் வந்து எடுத்து வச்சுப்பேன் ஒரு கவர்.
அங்க பெரும்பாலும் சண்டே நடக்கும். ஒரு கவர்ல வந்து தண்ணி ஊற்றணும். நான் வந்து கிருஷ்ணருக்கு வைக்கச்சே தண்ணி ஊற்ற மாட்டேன். எப்பவுமே நான் பால்ல தண்ணி ஊற்றியே பண்ண மாட்டேன். அப்புறம் வேணாம் அதுக்கு வந்து ஒரு பெரியமா நான் கெஞ்சி கேட்பேன், எனக்கு ஒரு கிளாஸ் ஒண்டி எடுத்து கொடுத்துருங்க தயவு செஞ்சு, ஒரு கிளாஸ் ஒண்டி தண்ணி ஊற்றாதீங்கன்னு. அது ஒரு பெரிய பட்டிமன்றம் நடக்கும். ஒரு நாள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்னோட ஹஸ்பண்டோட பிரதரோட ஒய்ஃப் 20 பால் காசிட்டேன் நைட்டு. ஒரே ஒரு கவர் எடுத்து வச்சேன். கெட்டு போய் அந்த ஒரு கவர் எடுத்து வச்சு காசிட்டு, இப்போ நான் காசின பால் தான் இருக்கு, நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு. நானும் இல்லை, நான் பால் சாமிக்கு வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றச்சு. என்ன பண்ணோம், அப்போ நீ சாப்பிடாம இருன்னு வரணும். அவன் வாயில வந்து நீங்க 2 பேருமே பட்னி இருங்க அப்போன்னு வந்துச்சு. 2 பேருன்னு சொல்லிட்டு என்னையும் கிருஷ்ணரும் சொன்னாங்க. யூஸ்வலா வருத்தம் வரும், எனக்கு பயங்கர சிரிப்பு. என்னன்னா, எனக்கு பக்தி இருக்கோ இல்லையோ அது ஒரு சைட்ல வைங்க, ஆனா திட்டுறச்சே கூட நீங்க 2 பேரு அப்படின்னு அட்ரஸ் பண்ணாங்க. அதாவது நீங்க உங்களுக்கு புரியுது கிருஷ்ணாங்கிறது நமக்கு எவ்வளவு இதா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். எவ்வளவு அந்த மாதிரி சொன்னாலே திட்டினாலும் ரொம்ப ஒரு சந்தோஷம் தானே வரும். ஆமா, அதாவது திட்டுறச்சே ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப சந்தோஷப்பட்ட திட்டு இதுதான். ஓகே, ரொம்ப தடவை திட்டுவாங்க, சேர்த்து வச்சு நம்ம திட்டுறாங்கன்னா இதை விட பெரிய விஷயம். இதை விட பாருங்க 2 பேரும் பட்னி இருங்க. எனக்கும் திரும்பி நானே அவ்வளவு நினைச்சிருக்கேன் கிருஷ்ணா. நான் திரும்பி நினைச்சேன், கிருஷ்ணா யூ ஆர் ஆல்சோ பட்னி, கம் ஐ வில் கெட் யூ மில்க் லேட்டர் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் யூசுவலா மாதாஜி இந்த மில்க் வைக்கிறப்ப இங்க சூடு பண்ணி தானே கிருஷ்ணன். ஆமா, காசி ஆர்ச்சி தான் கேட்டேன், நான் குடிக்கிற பாத்துல வைக்கணும். ஆர்ச்சிக்கு என்ன சொல்லுவாங்க, ஆத்திட்டு குடிக்கிற பாத்துல வைக்கணும். அதான் கரெக்ட், அப்படிதான். சோ அதனால ஃபர்ஸ்ட் காசிடுவேன். ஒரு அது ஃபேன் எல்லாம் போட்டு தண்ணி, பேசிக்கலி பசங்களுக்கு பண்ற அதே ப்ராசஸ் தான், தண்ணியில வச்சு. அவசரமா இருந்தா டைம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் காசிட்டேன்னா அப்படியே விட்டுருவேன். அது இப்பெல்லாம் சருன்னு அதுவே ஒரு 5-10 மினிட்ஸ்ல ஆறிடும். சோ அது எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த ஒரு பாயிண்ட் எதுக்கு இதுவும் நான் சொல்றேன்னா, இங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க டிவோட்டிஸ் ரொம்ப எக்ஸால்டட். நம்ம டிவோட்டிஸ், நான் கிருஷ்ணரோட பேசினேன், போர் அடிக்கச்சு கூட நான் கிருஷ்ணர் ஏதாவது பேசுவேன். நான்லாம் அந்த பாவம்லாம் எனக்கு இல்லை. நான் வருவேன், கிளாஸ் எடுப்பேன், போவேன். அதனால அந்த பாவம், சி எவ்ரி ஆக்ஷன் ஆஃப் கிருஷ்ணா ஹேஸ் தட் பாவா, ரைட்? நான் கனெக்ட் ஆகி ரொம்ப பேச மாட்டேன். மாதிரி இருந்தா தேங்க்யூ கூட சொன்னது இல்லை. நான் சொல்லுவேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, நீங்களாம் தேங்க்யூ சொல்றீங்க, எனக்கு ஞாபகமாவது படுத்துங்க தேங்க்யூ சொல்றதுக்கு அப்படின்னு. இவங்கெல்லாம் ஓட்டுவாங்க, அம்மாக்கே தேங்க்யூ சொல்வேன், நீ ஒரு பென்சில் எடுத்தாலே தேங்க்யூ சொல்ல, கிருஷ்ணருக்கு வரலையே அதனாலதான் நான் உங்களை சொல்றேன், நீ கிண்டலாம் அடிப்பேன். ஆனா எவ்ரி ஆக்ட் ஆஃப் கிருஷ்ணா வில் கனெக்ட் யூ டு யுவர் ஆசை. அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு அவங்க ரொம்ப ஜோக்காலாம் சொல்ல, ரொம்ப கோமா சொன்னாங்க, அப்ப நீங்க 2 பேரும் பட்டினி இருங்கன்னு அந்த கோவத்துல, ரைட்? அப்ப என் அங்கிள், ஐயோ அப்ப சாமியா, அவங்களுக்கு அது கூட தோணல, அவங்களுக்கு அது திட்டுறது அவங்களும் கூட தோணல, 2 பேரும் எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, எனக்கு அப்படி வா அப்படின்னு. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கனெக்ட் பண்ணேன் கிருஷ்ணரோட. எப்படி என்ன பேசுறதுக்கு, ஓகே நீயும் பட்னி நானும் பட்னி, கம் வி போத் ஃபாஸ்ட் அப்படின்னு சொன்னேன். ஒரு பர்சனல் ஃபார்ம்ல கனெக்ட் ஆகும். எதுக்கு சொன்னா, காலையில நம்ம படிச்சோம் 12th சாப்டர், ரைட்? ஹவு ஷுட் ஐ கனெக்ட் அப்படின்னு. அதுக்கோசரம் இதை எடுத்தேன். ஐ ஹாவ் டு கனெக்ட் இன் த பர்சனல் ஃபார்ம். அப்போ தான் என்னால கனெக்ஷன் வரும். இப்போ நான் வந்து ஒரு போட்டோ வச்சுட்டு இருந்தா கூட நீங்க எல்லாம் சொல்லுவீங்க, போட்டோ ஏன் சாமியை போட்டோல தான் பார்க்கணும், நீங்களாம் உங்க பசங்களை போட்டோ பார்த்தது இல்லையா? யாரானாலும் இந்த கேள்வி கேளுங்க. தாத்தா போட்டோ பார்த்தது இல்லையா? பாட்டி போட்டோ பார்த்தது இல்லையா? அது பேப்பர் தானே. இப்போ தாத்தா பாட்டி போட்டோவை நான் எடுத்து கீழ்ச்சுனா என்ன பண்ணாங்க, எங்க வீட்டுல எல்லாரும் என்னை கொண்டே போட்டுருவாங்க. கரெக்டா இல்லையா? அப்போ எதுக்கு அந்த பேப்பர் இஸ் நாட் பேப்பர், that paper represents தாத்தா, whatever தாத்தா பாட்டி அப்பா கொழு தாத்தா, இது ஒண்ணுமே இல்லைன்னா அரூப ஆயிடுமே. சொல்லுங்க, விக்கிரகம் இல்லைன்னா போட்டோ விக்கிரம் சொல்ல talking about anything, photo. அது சொல்றேன், விக்கிரகம் எல்லா இடத்துலயும் விக்கிரகம் வச்சுக்க முடியாது. நம்ம டிராவல் பண்றோம்னா போட்டோ தான் இருக்கும். போட்டோன்றது கூட ஃபார்ம் தானே பிரபு, ஃபார்ம். அதான் சொல்றேன். ஸோ அதனால எதுக்கு இவ்வளோ எடுக்கிறேன்னா, சைத்தன்யா சரிதாமிரதால நிறைய பேர் புதுசா ஜாயின் பண்றதால புது கதைகள் ஒண்டி தேவையில்லை. பீப்புளோட மென்டாலிட்டி வந்து ஜோக் என்னடா இப்படி கிண்டல் வச்சுக்கிறாங்க, இவங்க 2 பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களேன்னு தோணக்கூடாதுன்றதால நான் இவ்வளோ பேக்ரவுண்ட் கொடுக்குறேன். இல்லைன்னா நான் யூசுவலா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம படிச்சுருக்கிறப்ப கேட்கறப்ப குஷி தான் வரும், சண்டை போட்டுக்கான வரவே வராது. என்ன பிரபு நிறைய ஒரு உணர்வு அவரே ஏற்படுத்துறாரு. இப்ப நானே கேட்டு இருக்கேன் இத்தனை நாளா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரல, எனக்கு தெரியல. என்னக்கா எல்லாமே அவரை சார்ந்து நம்ம வர்றதுனால இது வந்து எல்லாமே ஒரு நீ சொல்ற மாதிரி கிண்டல் பண்ணி இது பண்ணிட்டு அது அந்த ரியலைசேஷன் வந்தா ஓகே பிரபு. பட் நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா பிரபு, ஏன்னா சீரியஸ் பர்சனாலிட்டி இருந்தா தெரியாது. அதனால ஆமா ரொம்ப கஷ்டம் தான். ரைட், நீ சொல்ற வந்து அதனால தான் PhDன்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் டைரக்ட் PhD வந்திருக்கீங்க டிகிரில இருந்து, அந்த எல்லாம் பண்ணாம நிறைய பேர். அதனால அவங்களுக்கோசரம் இந்த பிளாட்ஃபார்ம் எக்ஸ்பிளனேஷன். சரிங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகா அவனை பார்த்துட்டு வீல் ஸ்டாப் ஃபார் த டே. राश विश प्रभु नृत्य स्वरूपेर गाना बाल बाल बाली प्रभु पादे निज खाना. रसावेश प्रभु नित्य प्रभु
ಬಲ ಬಲ ಬಲಿ ಪ್ರಭು ಪಾದೆ ನಿಜ ಗಾನ பரவசாற்றில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நடனம் ஆடினார். ஸ்வரூப தாமோதரர் பாடத் தொடங்கினார். தொடர்ந்து பாடுங்கள் என்று கூறியபடி மகாபிரபு தமது காதுகளை நீட்டினார். ஹரே கிருஷ்ண மாதா. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா மகாபிரபு என்ன பண்ணாரு, அவர் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு பயங்கரமா. அவர் வந்து சொரூப்பா பாடுறாரு. அண்ட் பாடுங்க பாடுங்க அப்படின்னு சொல்றதும் அவர் ஆடுறதும் அவ்வளோ கூத்தா இருக்கும். ரைட். ஸோ இது வந்து என்னன்னா, அந்த ப்ராப்ளம் வந்து என்ன ஆச்சுன்னா, சைத்தன்யா மகாபிரபு வந்து அந்த டான்ஸ் வந்து அந்த எக்ஸ்டசி. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, மாதாஜி நாங்களும் எக்ஸ்டசிக்கெல்லாம் ஆடலாமா குதிக்கலாமான்னு. பட் ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஸ்ரீலா பிரபாத் வந்து ஒரு 4 ஸ்டெப் தான் சொல்லியிருக்காரு பப்ளிக் டெம்பிளுக்கு. ஏன்னா நம்மளால அப்படி டிஸ்கோ டான்ஸ் மாதிரி ஆட வராது, அதனால. பட் ஆடக்கூடாதுன்னு சொல்லலை, பட் ஜென்ரலா ஒரு ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காரு. ஓகே. அந்த ஸ்டாண்டர்ட் எல்லாம் நாங்க அந்த பிரயாக்ராஜ்ல ப்ரீச் பண்ணிட்டோம். ரைட். போட்டு குதிச்சு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் வச்சுக்கோங்களேன். அதே எதுக்கு சொல்றேன்னா, அந்த ஒரு நாள் டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கச்சே அவ்வளோ பாவம் எங்களுக்கு வந்துச்சு. அதே மாதிரி இஸ்கான் பெங்களூர் ஃபர்ஸ்ட் சாஃப்ட் லான்ச் அப்போ ரைட் போட்டு மிதி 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 மிதின்னு ஃப்ளோரை அடிச்சோம். அப்படி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். எதுக்குன்னா அவங்க டீம், ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா பெங்களூர் இஸ்கான் பர்ஃபார்ம் பண்ணதால அங்கேயும் இஸ்கான் பெங்களூர் சவுத் லான்ச் அப்போ எல்லாம் ஃபுல் சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. மாயாப்பூர்ல இருந்து எல்லாம் அவங்களுக்கு வந்ததாலும் அந்த பாவம் வந்து சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதனால வந்து நம்ம அதே ஃபீலிங்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதனால நம்ம பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.